friends, welcoming you all back to GR's Potential Builder Current Affairs Print Program for UPSC Prelims 2021 Session 22. So in the description, we are providing with our Telegram channel link where we will be posting questions on a daily basis. So for regular exam related updates and for quick revision, follow us on YouTube as well as our Telegram channel. This is the contact number of the institute where you can call for admission related inquiries. These are the topics that we are going to discuss today. Without any further delay, let's go into the topic of today. So the first topic that we are going to see today is about Pragati. So the reason being idhe news la irukku appdin solumbodhu, Prime Minister has chaired the 32nd interaction to this Pragati. So Pragati vandittu enna appdin solli paathomna, it's basically its full form is proactive governance and timely implementation. So vandu it's a governance platform actually for bringing in fair governance, adukaga proactive governance and timely implementation. So idu eppa launch aayirukku paakumbodhu, it was launched in the year 2015. It's basically discussed the issues with concern central and state official to analyze the ground level to bring in basically governance for enhancing the governance of the country, policy making la pop eduthu varadukaga. So Pragati Day vandu paathina held once every month vandu paathina one time on the fourth Wednesday we held the Pragati Day. So 2015 la vandirukku. So idu eppadi nadakkum appdin paathina, it's designed by the team of PMO's officials office and the National Informatics Center. Appuram vandu it's a three tier system having the union government secretaries, chief secretaries of the state, PMO, union government secretaries and the chief secretaries of the states. So the objectives on the pathina, it's basically for grievance redressal, program implementation, policy implementation, and to monitor how the schemes are functioning and the madri all the governance related initiatives will be taken care of. And also it promotes ena center and state oda edir karnala, it promotes federalism, cooperative federalism basically. So cooperative federalism, and it is to inculcate the latest technology as well as transparency and accountancy of the government. So basically it's for minimum government and maximum governance. So other base funny, it's a interaction platform to discuss various issues concerning the central and state government and reality on the ground situation. What is the ground situation appdi act panni idu pandranga. So minimum government, maximum governance, proper delivery of services ad ellathukku. So this is all about Pragati. So let's move to the next issue. So the next issue is about the Samarth scheme. So Samarth scheme, as we said, it is for technology building capacities or capacity building in the textile sector. So cabinet committee of economic affairs tha vandittu the launch panirukranga. So it's basically idu vandittu paakumbodhu, it was launched in the year 2017, as we know it's given here 2017. So idu Rajya Sabha ku vandittu the Ministry of Textiles would have told about the scheme, inform about the scheme, that is the reason why it's being in news. So next is it's implement approved by the cabinet committee of economic affairs. Implementing vandu paathomna, it's implementing implemented through implementing partners of the in the textile industries, apra state government agency, industry association, and when the other sectoral organization of the Ministry of Textiles, adellame seindu vandittu idu pandranga. And vandu pathina it's a placement oriented skills me vandittu they are providing. So placement oriented national skill qualifications lamme vandittu idu doinga. So promoting self employment and entrepreneurship skills adume taranga, as well as demand driven placement oriented skills program vandittu taranga. And NSQF, which is National Skills Qualification for Framework, adubadiya they are giving the training as well as to providing livelihood to all the sectors of the society. Adukume vandittu idu pandranga. So skill upgradation, skilling, manpower vandittu, apra sustainable livelihood, everything has been included in this. And it is for 10 lakh beneficiaries have been identified, and avangalukku vandittu nama idu panna porom. It will help the skill development of 10 lakh beneficiaries March 2020, and 18 state governments have partnered with the Ministry of Textiles for training around 4 lakh people through this.
ஸோ அதான். அண்ட் இட் வில் ஹாவ் அ மானிட்டரிங் அண்ட் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் விச் இஸ் அ சென்ட்ரலைஸ் வெப் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஃபார் மானிட்டரிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் த ஸ்கீம்ஸ். ஸோ சென்ட்ரலைஸ் வெப் பேஸ்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஃபார் மானிட்டரிங் அண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் த ஸ்கீம்ஸ். ஸோ திஸ் இஸ் அபவுட் சமார்த் இனிஷியேட்டிவ். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட். ஸோ த நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட்ஸ் அபவுட் ஹவுபாரா பாஸ்டர். த ரீசன் பீயிங் இன் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஏஇயோட ராயல் ஃபேமிலி வந்துட்டு உட் ஹவ் அரைவ்ட் இன் பாகிஸ்தான் டு ஹண்ட் தி ஹைலி வல்னரபிள் இந்த ஸ்பீஷீஸ் வந்து இட்ஸ் அ ஹைலி வல்னரபிள் ஸ்பீஷீஸ். ஸோ இதுலேருந்து ராயல் யூஏஇயோட ராயல் ஃபேமிலி வந்துட்டு இது பண்ணியிருப்பாங்க. தே உட் ஹவ் கம் ஃபார் டு ஹண்ட் த ஸ்பீஷீஸ் அதுக்காக. அண்ட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஃபாரின் மினிஸ்ட்ரி உட் ஹவ் இஷ்யூட் லைசன்ஸ் ஃபார் திஸ். So that is the reason being in news. Coming to the bird, which is much more important, it is the largest terrestrial bird. Namu paathomna terrestrial bird le, it's the largest terrestrial bird. And there are two types of it, North African howbara and then the Asian howbara. Idoda habitat paathina Asia, Middle East and Africa. Idha vandu idoda habitat ah vandu amandirukku. And it's a sites one highest degree of idu koduthirukanga appendix 1 so protection. IUCN status is vulnerable and it is similar to paathona great indian bastard. Namu paathirukkom great indian bastard which is native to India, basically in the Rajasthan Desert National Park la dhaan irukum. Already we have seen it. So adu valiya it is somewhat similar to this. Look wise paathona konjam similar ah irukku. Bastard family dhaan. So it will be somewhat similar na. And the conservation of migratory species la vandu paathomna they enjoy the protection of appendix 2. So majorana avanga threats vechu paakumbodhu enna appdin paathomna habitat destruction major thing vandu habitat destruction adha vandu majorana they troubling. And poaching and then vandu hunting unregulated hunting idellame. So vandu இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்டை பாகிஸ்தானில் தோஸ் பாகிஸ்தானிஸ் அரண்ட் ஹலோ டு ஹண்ட் த ஸ்பீஷீஸ். பட் பார்த்தீங்கன்னா ராயல் ஃபேமிலி வந்துட்டு எவ்ரி இயர் வந்துட்டு அவங்க ஹண்ட் பண்ணுறதுக்காக தே உட் ஹவ் கிவன் த பர்மிஷன். ஸோ அது வந்து இட்ஸ் ஸ்டில் மோர் ஒரு கவலைக்கூடிய விஷயம்தான். ஸோ கம்மிங் டு த அதர் இனிஷியேட்டிவ்ஸ், தெர் இஸ் அ இன்டர்நேஷ்னல் ஃபண்ட் ஃபார் ஹவுபாரா கன்சர்வேஷன். So it is organized dedicated to specifically for conservation of this bastard species. And also National Aviation Research Center, idu vandu paathinga 1989 la vandu set up panniranga in Abu Dhabi to study and studying as well as the captive breeding. Adachu it is a breeding in the either lab laboratories or an institution or zoo madri and the இது சாங்சுரிஸ் அங்கே வச்சு இஃப் யூ ஆர் ப்ரீடிங் த ஸ்பீஷீஸ் கேப்டிவ் ப்ரீடிங்னா அந்த வந்து இன்ஸ்டிடியூஷனல் செக்அப் வந்துட்டு இஃப் யூ ஆர் ப்ரீடிங் த ஸ்பீஷீஸ் தென் இட் இஸ் நோன் அஸ் கேப்டிவ் ப்ரீடிங். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூஸ் அபவுட் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ஸ். ஸோ டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ஸ் த ரீசன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்டர் ஹேஸ் அமெண்டட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் டு ஃபெசிலேட்டட் த செட்டிங் அப் ஆஃப் திஸ். ஸோ திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ரீசன். அண்ட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திஸ் இது இட் வாஸ் பாட் பை த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ். எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஆக்ட் பஞ்சாயத்தி ராஜ் ஆக்டை வந்துட்டு வி ஆர் கோயிங் டு ஜஸ்ட் அமெண்டட் டு பிரிங் இன் திஸ் ஃபெசிலிட்டி. ஸோ இட் வாஸ் டன் பை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் அண்ட் பை அமெண்டிங் த ஆக்ட். ஸோ இந்த வந்துட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட்க்கு வந்து கவுன்சில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா it is going to replace the district planning and development board in all the districts of Jammu and Kashmir la. So it vandu district plans ellathiyum approve panniittu, so whatever be the infrastructure plans and those things it will be carried out, and as well as the vandu idu capital expenditure for those things will also be taken by idu. So adellame pannuvaanga. So term of in this council vandu paathina it is be 5 years. ஸோ காம்போசிஷன் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த எலெக்டட் மெம்பர்ஸ்க்கு ஏற்ற அந்த இதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்டை ரெப்ரசன்ட் பண்ணுற எலெக்டட் மெம்பர்ஸ். ஸோ தே வில் பி ஒர்க்கிங் அலாங் த எம்எல்ஏஸ் பிளாக் டெவலப்மெண்ட் லெவல் எம்எல்ஏஸ் அந்த மாதிரி தே வில் பி ஒர்க்கிங் ஆஸ் தட். அண்ட் தேர் ஆர் ஆல்சோ ரிசர்வேஷன் ஆஃப் ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் டைப்ஸ் அண்ட் விமன் இன் திஸ் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் வந்துட்டு தே வில் பி ஃபார்மிங் லைக் ஃபினான்ஸு டெவலப்மெண்ட் பப்ளிக் ஒர்க்ஸ் ஹெல்த் எஜுகேஷன் அப்படிங்கிற மாதிரி எஜுகேஷன் வெல்ஃபேர் மாதிரி தே வில் பி ஹேவிங் ஃபியூ இது. ஸோ அண்ட் தே ஹேஸ் டு ஹோல்ட் அட்லீஸ்ட் 4 ஜென்ரல் மீட்டிங்ஸ் இன் அ இயர். ஸோ திஸ் இஸ் சம் ஆஃப் த இது. அண்ட்
இதுல வந்து அதர் இதுல நம்ம வந்து பார்த்தோம்னா தேர் இஸ் அ டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கோஆர்டினேஷன் அண்ட் மானிட்டரிங் கமிட்டி ஆர் திஷா அப்படின்னு சொல்லிட்டு திஸ் இஸ் பேசிக்கலி ஃபார் கோஆர்டினேட்டிங் த சென்ட்ரல் ஸ்டேட் அண்ட் த பஞ்சாயத்து ராஜ் இன்ஸ்டிடியூஷன் ஸோ ஆல் த லெவல்ஸ் ஆஃப் கவர்மெண்ட் வி ஆர் ஜஸ்ட் கோஆர்டினேட்டிங் த்ரூ திஸ் அண்ட் இட் வில் பி மானிட்டரிங் த மேஜர் ப்ராஜெக்ட் that are set up for socio-economic transformation of the country at the district level la basically so socio-economic transformation ku la enna enna irukudho like rolling of roads are clam hospitals education centers whatever it may be so adukalam so and when the chairman of disha vandu pathina it is the member of parliament lok sabha and the district oda member of parliament la vandu irupanga mp vandu irupanga and also nominated by the ministry of rural development இவங்களா வந்துட்டு சேர்பர்சன் இது இவங்க தான் இருப்பாங்க ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட் கவுன்சில் ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இட்ஸ் அபவுட் தி டாவோஸ் டயலாக் ஸோ டாவோஸ் டயலாக் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி த ரீசன் பீயிங் நியூஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ டபிள்யூஎஃப்ஓட டாவோஸ் டயலாக் இட்ஸ் பேசிக்கலி ஆஃப் டபிள்யூஎஃப் இட்ஸ் அன் ஆனுவல் மீட்டிங் 2021 ஆனுவல் மீட்டிங் ஃபார் இது ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர் ப்ரைம் மினிஸ்டர் உடா வாட் இது அட்ரெஸ்ட் இன் திஸ் அட்ரஸ் இஸ் த டபிள்யூஎஃப் டேவோஸ் டேவோஸ் டைலாக்கு ஸோ வந்துட்டு இது வந்து ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் ஆர் ப்ரைம் மினிஸ்டர் உடா பீன் கோயிங் டு கிவ் த ஸ்பீச் அதுதான் இது வந்துட்டு ஹவு வி கேன் யூஸ் த டெக்னாலஜி ஃபார் ஹியூமன் வில் ஹியூமன் குட் அப்படிங்கிறதுக்காக திஸ் ஹி வில் பி ஸ்பீக்கிங்கு ஸோ கம்மிங் டு டேவோஸ் டைலாக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்போவுமே வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமோட ஆனுவல் மீட்டிங் வந்துட்டு இந்த டாவோஸில் வந்துட்டு நடக்கும் ஸோ அதை வந்துட்டு நம்ம பேஸ் பண்ணி வர்றது தான் வந்து டாவோஸ் டயலாக் ஸோ டாவோஸிங் வந்து பார்த்தோன்னா இது ஸ்விட்சர்லாந்து பட் டபிள்யூஎஃப்ஓட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும் ஜெனேவாவில் இருக்கும் பட் டயலாக் வந்துட்டு எப்போவுமே டாவோஸ் நடக்கும் அண்ட் விச் இஸ் ஆல்சோ இன் ஸ்விட்சர்லாந்து ஸோ இது வந்துட்டு இது வந்து என்னென்னா இந்த குளோபல் ஷேப் பண்ணுறதுக்காக global, regional and industrial agenda various and இதை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாத்தையுமே ஷேப் பண்ணுறதுக்காக திஸ் இனிஷியேட்டிவ் ஹேஸ் பீன் ஹேப்பன் அண்ட் ஆல்சோ இட் மார்க்ஸ் அ லான்ச் ஆஃப் அ கிரேட் ரீசர்ட் திஸ் டேவோ டயலாக் அஜெண்டா வந்துட்டு அந்த கிரேட் ரீசர்ட் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறதையுமே வந்துட்டு இட் மார்க்ஸ் த லான்ச் ஆஃப் இட் அண்ட் இது வந்து எதை பேஸ் பண்ணணும் அந்த கிரேட் ரீசர்ட் இனிஷியேட்டிவ் இட் இஸ் பேசிக்லி இட் ஹோல்ஸ் த the world economy is in deep trouble other base pani da vandittu it is happening and so it is basically to an agenda enna na to completely revamp our social economic as well as education sectors ad ellathime as well as to bring in either and the industry and the oil and gas base pani irukra industries ellathime technology based industries ah we have to change them. So, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இருக்குது ஸோ விச் இஸ் கால்ட் அஸ் கிரேட் ரீசெட் ஆஃப் கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் ஏன்னா கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரீஸ் தான் வந்துட்டு பார்த்தோம்னா திஸ் மணி இஸ் கான்சன்ட்ரேட்டட் ஆன் ஃபியூ அப்படிங்கிற மாதிரி இது வரும் ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது தான் கம்மிங் டு டபிள்யூஎஃப் இட்ஸ் அ ஸ்விஸ் நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் எஸ்டாப்ளிஷ் 1971 ஸோ இட் இஸ் ஃபார் பேசிக்கலி வந்துட்டு இம்ப்ரூவ் த ஸ்டேட் ஆஃப் வேர்ல்ட் என்கேஜிங் இன் பிஸ்னஸ் கம்ப்ளீட்டாக ஓவராலாக வந்துட்டு என்ஹான்சிங் தி எக்கனாமிக் எக்கனாமிக் திங்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் ஆஸ் வெல் அஸ் வந்து அதர் அகாடமிக்ஸ் பாலிட்டிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரீவாம்ப் பண்ணுறதுக்காக தேர் ஆர் ஃபியூ ரிப்போர்ட்ஸ் விச் ஆர் கிவன் பை த டபிள்யூஎஃப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி இது வந்து என்வாயர்மெண்ட் எக்கனாமி எல்லாத்தையுமே இட் ஹோல்ஸ் குட் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எனர்ஜி டிரான்சிஷன் இண்டெக்ஸு அப்புறம் வந்து ஈவன் மெனி சோஷியோ எக்கனாமிக் ஃபேக்டர்ஸை பற்றி இட் வில் டிஸ்கஸ் அப்புறம் வந்து குளோபல் காம்படிட்டிவ்னஸ் அந்த ஒரு இண்டெக்ஸ் இட் ரிலீசஸ் திஸ் இண்டெக்ஸ் அடுத்து வந்துட்டு ஜெண்டர் கிராப் குளோபல் ஜெண்டர் கிராப் ரிப்போர்ட் டூரிசம் ட்ராவல் அண்ட் டூரிசம் ரிப்போர்ட் இந்த மாதிரி நிறைய ரிப்போர்ட்ஸை இட்ஸ் இது இஷ்யூவிங் This is about Davos Dialogue 2021. So let's move on to the next issue. As I said, this is our some of the complete highlights. So and then ellathiyume illa nu solirukanga like vandu India's success vandu
has global implication as 18% of the world population. நம்மளோட இது வந்துட்டு இஃப் யூ ஆர் பிகமிங் வெரி ஹை, நம்மளோட அந்த டெக்னாலஜி எல்லாத்தையுமே இஃப் யூ ஆர் யூசிங் இன் த ப்ராப்பர் கெப்பாசிட்டி, இந்தியா இஸ் அ வெரி லார்ஜ் கண்ட்ரி, ஸோ இட் வில் ஓவரால் இன்க்ரீஸ் தி இது ஆஃப் இந்தியா. இது இந்தியாவோட தரத்தையும் இன்க்ரீஸ் பண்ணும், அட் த சேம் டைம் அஸ் த வேர்ல்ட் இட் வில் பி ஐ வெரி பிக் இனிஷியேட்டிவ் அந்த மாதிரி. ஸோ அடுத்தது வந்துட்டு இந்த கோவிடில் வந்துட்டு பார்த்தியா ஹியூடா ஸ்பெசிஃபை கோவிட் டைம்ஸ் நடந்திருக்கிறதுனால ஈவன் தோஸ் திங்ஸ் உட் ஹவ் பீன் அட்ரஸ் லைக் வந்து நவ் வி ஆர் பில்டிங் ஆர் ட்ரெயினிங் ஆர் பீப்புள் ஹியூமன் ரிசோர்ஸ் அண்ட் எவ்ரி திங் டு ட்ராக் த கேசஸ் அந்த மாதிரி. அண்ட் வந்து ஆல்சோ தே ஆர் ட்ரெயினிங் அதர் கண்ட்ரீஸ் இன் திஸ் வேக்சின்ஸ் எக்கனாமிக் அந்த நாலேஜ் ட்ரெடிஷ்னல் நாலேஜ் அந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. தே வுட் ஹவ் ஆல்சோ ஹியூட் ஹவ் ஆல்சோ டிஸ்கஸ் அபவுட் இட். அதுக்கப்புறம் மேஜர் ஹைலைட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தோம்னா ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே எப்படி நான் வந்துட்டு வி ஆர் கோயிங் டு பில்ட் அப்படிங்கிற இது எல்லாத்தையுமே ஹியூடாக்டா பேசிக்கலி டு இம்ப்ரூவ் தி எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் ஆஃப் இந்தியா. தென் ஆர் செல்ஃப் ரிலையன்ஸ் ஆத்ம நிர்பார் அந்த கேம்பெயின்ஸ் எல்லாத்தையுமே வந்து பேசியிருப்பாங்க. அஸ் வெல் அஸ் சஸ்டெயினபிள் யூட்டிலைசேஷன் ஆஃப் த ரிசோர்ஸஸ் ஸோ ஃபார் கிளைமேட் சேஞ்ச் அது எல்லாத்துக்குமே தி வுட் ஹவ் டிஸ்கஸ் ஹவ் வி ஆர் கோயிங் டு யூஸ் திஸ் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 4.0 அப்படிங்கிறத வந்துட்டு பேசியிருப்பாங்க. ஸோ 4.0ங்கிறது வந்து ஏஐ அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணி வர்றது தான் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் 4.0. ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் இட். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப். ஸோ த ரீசன் பீயிங் இன் நியூஸ் வந்துட்டு பார்க்கும்போது ப்ரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா தட் இஸ் ஆர் பிஎம் மோடி அஸ் வெல் அஸ் த வந்து டென்மார்க்கில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இது வந்து ஒரு க்ரீன் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பாக இந்தியன் அண்ட் டென்மார்க் ரிலேஷன்ஷிப்பை வி ஹாவ் டு அப்கிரேட் அப்படிங்கிற மாதிரி வந்து தே வுட் கம் டு அ கன்க்ளூஷன். ஸோ இந்த வந்துட்டு இது வந்து திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டைம் தட் இந்தியா ஹேஸ் லான்ச் திஸ் க்ரீன் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் வித் டென்மார்க். ஸோ அது ஸோ திஸ் இஸ் பேசிக்லி ஃபார் ஃபைட்டிங் த கிளைமேட் சேஞ்சு. இந்த க்ரீன் பார்ட்னர்ஷிப் இல்லை என்ன வந்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்லனா வந்து இட்ஸ் அ மியூச்சுவலி பெனிஃபிஷியல் அக்ரிமெண்ட் டு அட்வான்ஸ் த பொலிட்டிக்கல் economic as well as many other relations, create jobs, everything with regard to the green growth. அதுதான் வந்துட்டு everything will be green அப்படிங்கிற மாதிரி. ஸோ global challenge and opportunities we are going to address through this and also the Paris Agreement and sustainable development goals இன்னுமே பெட்டராக we are going to work out. And இந்தியா டென்மார்க் வந்துட்டு பார்த்தீங்கன்னா various levels of corporations இருக்குது energy and climate-ல, அப்புறம் என்வாயர்மெண்ட், வாட்டர் அண்ட் சர்க்குலர் எக்கனாமி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு வி ஆர் பார்ட்னரிங் வித் டென்மார்க் டுகெதர் அஸ் வெல் அஸ் அந்த சஸ்டைனபிள் அர்பன் டெவலப்மெண்ட், ஸ்மார்ட் சிட்டிஸு. ஸோ இதை பற்றி நிறைய இதை வந்துட்டு பைலேட்டரல் கோஆப்ரேஷன்ஸ் வி ஆர் ஹோல்டிங் வித் டென்மார்க், பிஸ்னஸ், ட்ரேட் அண்ட் ஷிப்பிங், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இனோவேஷன். ஸோ தேர் ஆர் மெனி திங்ஸ். ஸோ திஸ் ஆல் அபவுட் த க்ரீன் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா A76 ஐஸ்பர்க். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த A76 வந்து பார்த்தீங்கன்னா இட் உட் ஹவ் காட் கால்ட் அவுட், கால்ட் அவுட்டுங்கிறது வந்து உடையிறது அப்படி இட் உட் ஹவ் ப்ரோக்கன் ஆஃப். ஸோ இது வந்துட்டு என்ன ஆகும்னா அது வந்து தனியாக வரும். இட் இஸ் இந்த வெஸ்டர்ன் ரோம் ஷெல்ஃப், ரோம் ஐஸ் ஷெல்ஃபு அண்டார்டிகாவில் இருக்குது. ஸோ இட்ஸ் இந்த வெஸ்டர்ன் ரோம் ஐஸ் ஷெல்ஃப் ஆஃப் அண்டார்டிகா இட் வாஸ் வந்து கால்ட் அவுட். So coming to what is an iceberg first, அப்படின்னு பார்த்தோம்னா ஐஸ் இது வந்து கிளேசியர்லேருந்து உடையிற வந்துட்டு ஐஸை வந்து வில் பி காலிங் இட் ஆஸ் ஐஸ்பர்க். இட்ஸ் அ ஷெல் ஐஸ் ஷெல்ஃப், ஓப்பன் வாட்டர்ஸில் இட் வில் பி ஃப்ளோட்டிங்கு. ஸோ அந்த யூஎஸ் நேஷ்னல் ஐஸ் சென்டர் வந்துட்டு நேம்ஸ் அண்ட் ட்ராக்ஸ் தி அண்டார்டிகா, வாட் எவர் த ஐஸ்பர்க்ஸ் ஆர் இன் அண்டார்டிகா இட் வில் பி நேம்ட் அண்ட் ட்ராக்டு பை தி யூஎஸ் இது. ஸோ திஸ் இஸ் ஒன் திங். And coming to the specific A76 berg, this is the largest iceberg. That's why it becomes important. It is the largest iceberg in the world. And A23A, it was a floating iceberg in the Weddell Sea. So, on the iceberg, it would have overcome that iceberg. And it is shaped like a giant ironing board. And இதோட ஹைட் நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் 170 கிலோமீட்டர்ஸ் லாங் அண்ட் 25 கிலோமீட்டர்ஸ் வித்தில் இருக்கும். ஸோ இட் வாஸ் ஸ்பாட்டட் பை த யூரோப்பியன் ஸ்பேஸ் சென்டர் கார்பின் குவெஸ் சென்டினல் 1, இட்ஸ் இஸ் அ யூரோப்பியன் ஸ்பேஸ் மிஷன். அதுதான் வந்துட்டு உட் ஹவ் ஸ்பாட்டட் திஸ் ஐஸ்பர்கு. அண்ட் வந்து இது வந்து திஸ் ஐஸ்பர்க் வந்து பார்த்தீங்கன்னா வெடல் சி அண்டார்டிகாவில் வந்து நவ் இட் இஸ் ஃப்ளோட்டிங். ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் திஸ் ஐஸ்பர்க். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ.
ஸோ திஸ் இஸ் த பிக்சர். இந்த வெடல் சிங்கர் வந்துட்டு இங்கே இருக்குது. சாரி இது ரோம் இல்லை, ரோன் ஷெல்ஃப். இந்த மெஸ்பிளல் ROONNE, ரோன் ஷெல்ஃப், ரோனை ஷெல்ஃப். ஸோ இதுதான். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ. இட்ஸ் இன் அண்டார்டிகா பேசிக்லி, வெடல்ஸ் எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ இஸ் அபவுட் தி பேமெண்ட் பேங்க்ஸ். ஸோ பேமெண்ட் பேங்க்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஓகே ஸோ வந்து பேசிக்லி கம்மிங் டு த ரீசன் பீங் இன் நியூஸ் வந்துட்டு, ஆர்பிஐ வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் மேக்ஸிமம் எண்ட் ஆஃப் டே பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் பேங்க்ஸ் வந்துட்டு 2 lakh ஃப்ரம் 1 lakh வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணி 2 lakh இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது 1 lakh வந்து 2 lakh இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க பேலன்ஸ் ஃபார். ஏதாவது ஒரு எண்ட் ஆஃப் த டேயில் வந்துட்டு த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் பேங்க்ஸ் வந்துட்டு எவ்வளோ இருக்கணும்னா 2 lakh இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவ்ட் ஆர் நேம்டு. அண்ட் திஸ் பேமெண்ட் பேங்க் இஸ் அன் அவுட்கம் ஆஃப் 2013 நச்சிகேத் மோர் கமிட்டி. அவங்க வந்துட்டு இது பண்ணியிருப்பாங்க. திஸ் பேசிக்கலி திஸ் கமிட்டி வாஸ் டு ஸ்டடி அபவுட் தி கமர்ஷியல் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ஃபார் ஸ்மால் பிஸ்னஸஸ் அண்ட் லோ இன்கம் ஹவுஸ் ஹோல்ட்ஸ். அவங்களுக்காக அதை பேஸ் பண்ணி ஸ்டடி பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து 2015 ஆர்பிஐ உட் ஹவ் கிவன் த அப்ரூவல் ஃபார் செட்டிங் அப் 11 என்டிட்டிஸ் டு ஸ்டார்ட் வந்து பேமெண்ட் வந்துட்டு பேங்க்ஸு. அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திஸ் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர்டெல் பேங்க் தான் வந்துட்டு வாஸ் த ஃபஸ்ட்டு பேமெண்ட் பேங்க் டு பி லான்ச்டு. அதில் தான் வந்துட்டு இந்த இந்தியா போஸ்ட் அதெல்லாமே வந்துட்டு இருக்குது. தேர் ஆர் ஃபியூ திங்ஸ் விச் த பேமெண்ட் பேங்க் கேன் டூ அண்ட் கேனாட் டூ அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டு திங் வந்துட்டு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தே கேன் ஆக்ட் ஆஸ் அ கரண்ட் ஆஸ் வெல் அஸ் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, ரெண்டுமே இருக்கலாம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு திங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இட் கேனாட் இஷ்யூ லோன்ஸ் ஆர் கிரெடிட், நோ லோன்ஸ் ஆர் கிரெடிட். அது ஒன்று. அண்டு ரெஸ்ட்ரிக்டட் டெபாசிட் மட்டும்தான் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க முடியும். கேஷ் ரிஷர்வ் ரேஷியோ எல்லாமும் வந்துட்டு திஸ் பேங்க் ஷுட் ஹோல்ட். அண்ட் ஆஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா, க்ராஸ் பார்டர்லேருந்து இட் கேன் ரிசீவ் அண்ட் ரெமிட்டன்சஸ் ஆஸ் வெல், பர்சனல் பேமெண்ட்ஸ் அண்ட் ரெமிட்டன்சஸ்லாம் வந்துட்டு இஷ்யூ பண்ணலாம். அண்ட் வந்து இது ஏடிஎம் கார்ட்ஸு, பில் பேமெண்ட்ஸ், ரீசார்ஜஸ் அது எல்லாமே இட் வில் பி சப்போர்ட்டிங். ஓகே ஸோ தீஸ் ஆர் த திங்ஸ், ஃபியூ திங்ஸ் அபவுட் பேமெண்ட் பேங்க்ஸு. இதாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆர்பிஐ இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லிமிட் வந்துட்டு டு மேக்ஸிமம் ஆஃப் ருபீஸ் 1 lakh ஃபஸ்ட் லிமிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் வந்துட்டு 2 lakh வந்துட்டு அதை ஆக்கியிருப்பாங்க. அண்டு சாரி இங்கே வந்து நான் யா ஓகே தே கேனாட் ப்ரொவைட் லோன்ஸ், அது ஒரு விஷயம் விச் ஐ ஹாவ் ஆல்ரெடி டோல்ட். ஆஸ் வெல் அஸ் பார்த்தீங்கன்னா இன் கவர்மெண்ட் பாண்ட்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தே ஹாவ் டு இன்வெஸ்ட் த டெபாசிட். அண்ட் வந்து 25% ஆஃப் த டெபாசிட்ஸ் தி ரிசீவ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதர் பேங்க்கில் அக்கௌண்ட்டாக அவன் வந்து வச்சுக்கலாம். திஸ் இஸ் ரிகார்டிங் த பேமெண்ட் பேங்க்ஸு. ஸோ பேசிக்லி இந்த பேமெண்ட் பேங்க் செட் பண்ணதுக்கான ரீசன்ஸ் வந்துட்டு டு பிரிங் இன் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன், ஃபினான்ஷியல் இன்க்ளூஷனுக்காக. அண்ட் ஒன் மோர் திங் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, திஸ் பேமெண்ட் பேங்க்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்மாலர் ஸ்கேலில் தான் வந்து இவங்க இது பண்ணுறாங்க. ஸோ தே கேன் கேரி ஆல் த ஆப்ரேஷன் பட் தேர் டூயிங் த ஸ்மாலர் ஸ்கேல். அனதர் ஒன் திங் வந்துட்டு அஸ் இட் சட் தே கேன் ஓன்லி அக்செப்ட் அந்த கரண்ட் அண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்துட்டு இது பண்ணலாம் டெபாசிட்ஸு. ஸோ தே கேன் அக்செப்ட் ஓன்லி டிமாண்ட் டெபாசிட்ஸ், டைம் டெபாசிட்ஸ் அக்செப்ட் பண்ண முடியாது, லைக் எஃப்டி அதெல்லாம் தே கேன்ட் ஹோல்ட். ஸோ தட் இஸ் ஒன் திங். அண்ட் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் ஆக்டிவிட்டீஸை வந்து கேரி பண்ணுறதுக்காக தே கேன் நாட் செட்டப் எனி சப்சிடியரிஸ் அந்த மாதிரி. அண்ட் அஸ் ஐ செட் அவுட் ஆஃப் தி இது ரெக்கமெண்டட் அவுட் ஆஃப் செட்டிங் அப் ஆஃப் த இந்த இது நச்சிகேத் மோர் கமிட்டிலேருந்து. ஸோ தீஸ் ஆர் சம் ஆஃப் த இது தட் பேமெண்ட் பேங்க்ஸ் கேன் டூ. ஸோ பேசிக்லி டு பிரிங் இன் ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன். ஸோ நிறையா பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் இஃப் பீப்புள் ஆர் ஹேவிங் தே கேன் கம் அண்ட் தே கேன் ஹியர். ஸோ த மேக்ஸிமம் ஹோல்டிங் பேலன்ஸ் அதாச்சு இந்த டிமாண்ட் டெபாசிட்ஸோட மேக்ஸிமம் ஒரு கஸ்டமருக்கு வந்துட்டு ஹோல்டிங் கெப்பாசிட்டியாக தே உட் ஹவ் இன்க்ரீஸ் ஃப்ரம் 1 lakh டு 2 lakh நவ். ஸோ நவு தட் கஸ்டமர் கேன் கீப் அப் டு 2 lakh இந்த பேமெண்ட்ஸ் பேங்க் அக்கௌண்ட். ஸோ அதுதான் வந்துட்டு நியூ இது. ஓகே ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் பேமெண்ட் பேங்க். ஸோ லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ. ஸோ ஆஸ் ஐ டோல்ட் தீஸ் ஆர் சம் ஆஃப் த திங்ஸ் டைப் ஆஃப் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு. கான்ட் இஷ்யூ லோன்ஸ் ஆர் கிரெடிட் கார்ட்ஸ் கஸ்டமர்ஸ் அஸ் வெல் அஸ் சேவிங்ஸ் அண்ட் போட் அண்ட் வந்து டிமாண்ட் டெபாசிட்ஸ்.
no time deposits. So these are some of the idea. We have actually told everything. Let's go on to the next topic. So the next topic is about biohub facility. So in the biohub facility, வந்துட்டு எதுக்கு நியூஸ்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா WHO and FIS Confederation வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா மெமரம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு சைன் பண்ணிவாங்க WHO அண்ட் ஸ்விஸ் பேங்க் சாரி ஸ்விஸ் கான்ஃபெடரேஷன் டு செட்டப் த ஃபஸ்ட் பயோ ஃபெசிலிட்டி WHO பயோ ஃபெசிலிட்டி பயோ ஹப் ஃபெசிலிட்டியை வந்து இது பண்ணுறதுக்காக ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட் இஸ் பேசிக்கலி டு என்ஹான்ஸ் த வைரஸஸ் பற்றி ஷேர் பண்ணிக்கிறதுக்காக அண்ட் அதர் பேத்தஜன்ஸ் ஆஸ் வெல் ஸோ இட் இஸ் பேசிக்கலி டு ஷேர் இன்ஃபர்மேஷன் அபவுட் தி வைரஸஸ் அண்ட் அதர் பேத்தஜன்ஸ் அமாங் தி லெபோரேட்டரிஸ் இன்டர்னலி அஸ் வெல் அஸ் த குளோபல் பார்ட்னர்ஸ் வேர்ல்டு வைட் அதுக்காக அண்ட் இட்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஸ்பேஸ் வந்து ஸ்விட்சர்லாண்டில் வந்துட்டு இருக்குது ஸோ இட் ஹெல்ப்ஸ் இன் ஸ்டோரேஜ் அண்ட் வந்து ப்ரிப்பரேஷன் ஆஃப் பயாலஜிக்கல் மெட்டீரியல்ஸ் டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லெபோரேட்டரிஸ் அந்த மாதிரி நிறையா விஷயங்களை இட் வில் ஹேண்டில் அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெம்பர் கண்ட்ரீஸோட இட் இஸ் ஆல்சோ கோயிங் டு ஷேர் இப்போ இதில் வந்து இந்த பயோ ஃபெசிலிட்டிஸில் இந்த மெம்பர் கண்ட்ரீஸ் WHO மெம்பர் கண்ட்ரீஸோட இட் வில் ஆல்சோ ஷேர் த ரெஸ்பெக்டிவ் டேட்டா அண்ட் அண்ட் பேத்தஜன்னா என்னன்னா விச் காசஸ் சம் டிசீஸ் ஆர் இல்னஸ் அதை வந்துட்டு நம்ம பேத்தஜன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஸோ த டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேத்தஜன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்டீரியா வைரஸ் ஃபங்கை ப்ரோட்டோசோவா மல்டிசெல்லர் பேரசைட்ஸ் இதெல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேரசைட்ஸ் ஓகேங்களா அண்ட் தீஸ் ஆர் சம் ஆஃப் த டிசீசஸ் காஸ்ட் பை தம் ஸோ ஜஸ்ட் லுக் இன் டு இட் லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் இஷ்யூ ஸோ நெக்ஸ்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா ஆம்பிடாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ த ரீசன் ஆஃப் ஆம்பிடாங் இன் நியூஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட் வாஸ் டெவலப்டு ரீசன்ட்லி ஸோ ஆம்பிடாக்னா என்ன அப்படின்னா இட் இஸ் த ஃபர்ஸ்ட் இன்டிஜீனியஸ் டெம்பரேச்சர் டேட்டா லாகேஜ் லாகர் ஆஃப் த கோல்ட் செயின் மேனேஜ்மெண்ட் ஸோ டெம்பரேச்சர் வந்துட்டு அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணுறதுக்கான இருக்கக்கூடிய இது ஸோ இட்ஸ் பேசிக்லி டெவலப்ட் பை இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இட் இஸ் ஷேப்ட் ஆஸ் அ யூஎஸ்பி யூஎஸ்பி மாதிரி இட் வுட் அப்படின் ஷேப்டு 40 to -40 80 degrees ஆஃப் டெம்பரேச்சர் வந்து இட் கேன் டிடெக்ட் ஸோ இது வந்து டெக்னாலஜி இன்னோவேஷன் ஹப் அவாத் அப்படிங்கிற அந்த ஹப் வழியாக வந்துட்டு இட் வில் பி ஏபிள் டு இது இட் வாஸ் பீங் டெவலப்டு அண்ட் இட் இஸ் பேசிக்லி அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஆஃப் இந்த பெரிஷபிள் மெட்டீரியல்ஸு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வென் வி ஆர் டிரான்ஸ்போர்ட்டிங் ஆர்கன்ஸ் ஃபார் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படி இல்லைனா பிளட் வந்துட்டு வென் வி ஆர் டிரான்ஸ்போர்ட்டிங் ஃப்ரம் தி இது டு டொனேஷன் லேப் அந்த மாதிரி இதுலேருந்து இஃப் யூ ஆர் பிளட் பிளாங்க்ஸ்லேருந்து இஃப் யூ ஆர் ட்ரான்ஸ்ஃபரிங் இட் டு ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரி டைமில் இஃப் த டெம்பரேச்சர் இஸ் ஐடியல் அப்படிங்கிறத வந்துட்டு செக் பண்ணுறதுக்காக we have developed this ambitag by the roper indian institute of technology roper coming to the avad initiative avad ngirundhu agriculture and water technology development hub which is it vandute enna appdin paakumbodhu or research it's in the research center at iit roper ah vandute it is set up and it is basically for supporting the science and technology innovations as well as the serb board சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் ரிசர்ச் போர்டு அது எல்லாத்தையுமே இது வந்து சப்போர்ட் பண்ணுது இட் இஸ் பீங் செட்டப் பை த சப்போர்ட் ஃப்ரம் திஸ் இட் இஸ் பேசிக்லி ஃபார் கேரிங் அவுட் ரிசர்ச் இன் வாட்டர் அண்ட் அக்ரிகல்ச்சர் ரிகார்டிங் வாட்டர் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஸோ அதுக்காக அண்ட் ஒன் மோர் திங் அபவுட் திஸ் இந்த இது என்ன ஆம்பிடாக் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஒரு பர்டிகுலர் ஐட்டம் வந்துட்டு விச் எவர் இஸ் டிரான்ஸ்போர்ட்டட் அக்ராஸ் த வேர்ல்ட் வந்துட்டு அந்த டெம் அது வந்து கரெக்டாக இஸ் இட் பெட்டர் டு யூஸ் அப்படிங்கிற மாதிரி வெதர் இட் கேன் பி யூஸ்ட் ஆர் நாட் ஆர் இட் இஸ் யூஸபிள் ஸ்டில் அப்படிங்கிறத வந்துட்டு இட் வில் பி செக்கிங் ஸோ திஸ் இஸ் ஆல் அபவுட் த டாபிக்ஸ் ஆஃப் டுடே ஸோ வி வில் மீட் யூ வித் எத்தனை செஷன் வெரி சூன் டில் தென் ஸ்டே சேஃப் அண்ட் ஹெல்தி அஸ் வெல் அஸ் கீப் ரிவைசிங் தேங்க்யூ